ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு சளிக்கு இருமலுக்கு நல்ல அருமருந்து. இதை எடுத்து நல்லா கழுவி 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வானிலை வச்சு நல்லா ஒரு 5 இலை எடுத்து நல்லா வணக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கின பின்னாடி சூடு ஆடின பின்னாடி நல்லா புழிஞ்செடுத்து சின்ன குழந்தைகளுக்கெலாம் ஒரு 3 நாள் தொடர்ந்து கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். சளி இருமலுக்கு அருமருந்து ஃப்ரெண்ட்ஸ். இது பெரியவங்களும் வெறும் வாயிலே மென்று சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.